சப்ஸ்கிரைப் டு UK சன்ஸ் மெரியன். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. எல்லாருக்கும் தெரிய ஆரம்பிச்சு. ஓனரா? போயிட்டா. கொஞ்சம் பெரிய எத்தனை பீஸ்? அவட கேட்டியா? இப்போ அந்த கடைக்கார கடை கேட்டியா? ஆமா, பார்த்தோம் போய்க்கலாம். நாங்கள் பார்ப்போம். வண்டி எடுக்குது. சரி சரி, நீ வேலை செய்ய வருவான் வை. என்ன கோச்சிலுக்கு மீன் வெட்டணுமா? வெட்டி விட்டு வந்து வெட்டி விட்டு வந்தேனே. அப்புறம் என்ன வேலை கிடையாது? சும்மா எழுந்து ஓடுவாங்க. வேலை இல்லை எங்களுக்கு. வேலை வேலை எழுந்து போவாங்க. சும்மா எழுந்து போங்க. வேண்டியது எங்களுக்கு ஏன் எழுந்து ஓடுறதுன்னா வெளியே ஓட்டேன். எழுந்து ஒரு வேலையாக நடந்துருக்கேன். கத்தியில் வெயிட் கிடையாது. கையில் செல்லும் நான் கையை எடுத்து கையை கத்தியில் விட்டு அவ்வளோதான். கத்தி எடுக்கலான்னு கை விட்டா அதுக்குள்ள போய் அடிப்பா. அதுக்கு ஆந்திராவில் இருக்கிறவெல்லாம் துடிக்கிறானா? அப்படியா? கவி இந்த மாதிரி கையில் அறுத்து வச்சுடா. நீங்க என்ன ஆச்சு வருவாடான்னு அவன் காலேஜில் படிக்கிறானா? வேண்டாம் இப்படிலாம் கதை வர்றான் பாருங்க. அவ்வளோ இதோட இருக்கிறான். இரா முதல்ல பாராட்டலாம். கவி கவி சுனில் போட்டதில் வந்து கேட்பாங்க ஏற்கனவே கை வெட்டிக்கணும். நிறைய பேர் கமெண்ட்ல கேட்டாங்க. பார்த்து வேலை செய்யணும். ரொம்ப லைக் பண்ணுறாங்க. அன்னைக்கு நியூஸ் எடுத்து விட்றாரு. அன்னைக்கு பார்த்தல நீ ஒரு ஷூலாம் போட்டு ஒரு கலாமீன் தலை கட்டிருந்தாரு. கலாமீன் தலை கட்டிருந்தாரு. நாளைக்கு ஏன்னா எழுதிங்கண்ணா அந்த 3 7 ஷூ 14 பீஸ் வருதுண்ணா. தலை இல்லாமல் வந்தாரு. என்ன பண்ணாரு? தலை கொடுங்க 2000 வச்சுக்கிங்க அப்படின்னு சொன்னீங்களே. அப்புறம் என்ன பண்ணாரு? என்ன பண்ணாரு? கலவா மீன் ஒன்று வாங்கி வந்தாரு. கலவா மீன் வாங்கி வந்து காசு மீன் வச்சுக்க, இது வெட்டி கொடுங்க, வர முடியாது, நான் வர்ற வெள்ளிக்கிழமை அன்னைக்கு யூஎஸ் போயிடுவேன், ஃபோன் நம்பர்லாம் கொடுத்து ஃபோன் பண்ணுங்க, மேட்ரு தேவைன்னா ஏதாவது தான் போடுறேன் அப்படின்னு சொன்னார். அப்புறம் மறுபடியும் ஃபோன் பண்ணார். அந்த மீன் சாப்பிட்டு ஃபோன் பண்ணார். மீன் நல்லா இருந்துங்க அப்படின்னு. சரி ஓகே, நீங்கள் கால் பண்ணுங்க. அதான் எந்த நேரத்துக்கு கால் பண்ணணும்? சாட்டர்டே நைட்டுக்கு மதியம் 2 மணிலாம் ஃபோன் பண்ண சார். பகலில் ஃபோன் பண்ணுங்க அப்படின்னு. அப்படின்னா வீடியோ முடிச்சுட்டா ஒரே கேள்வி. இல்லைண்ணா மனசுல கஷ்டம் இல்லை. என்ன ப்ரோ இப்போ நாளைக்கு 200 இப்படி சொல்லியல எல்லாரும் மீறிங்க சொல்லுவா.
கோவிந்த் வந்திருக்கானா வந்திருக்கான் கேள்விப்பட்ட பார்க்கணும். ஊருக்கு உடம்பு சரி அவனுக்கு பல்லுல பிரச்சனை பயிர்னு தெரியல உங்களுக்கு பல்லுலாம் ஆமாம் எல்லாத்தையும் எடுத்துருக்காங்களாம் பல்லெல்லாம் எடுத்துட்டு ஃபுல்லாக எடுத்தாங்க டோட்டலாக. ஓகே எப்படிண்ணா மொத்தமாக எடுத்துட்டு மறுபடியும் செட்டிங் பண்ணுவோம் ஃபுல் ஆப்ரேஷன் பண்ணிட்டாங்க. எதனாலண்ணா மாவா நிறைய ஆமாம் ஆமாம் அதுதான் மாவா போட்டது கூட இப்போ தப்பு கிடையாது. துப்பாதே வச்சிருக்கோம். அதை வந்து மிஷினில் க்ளீன் பண்ணாங்க பார்த்தீங்களா க்ளீன் பண்ணாலும் வந்து வேணாம் தான் அது வாய் கூட தான் வச்சிருக்கோம். அது க்ளீன் பண்ணாங்க சுத்தம் பண்ணாங்க பார்த்தீங்களா பல்ல சுத்தம் பண்ணும்போது ஒரு பிராண்டடா வாங்கி போட்டிருந்தா ஒண்ணா இருந்திருக்காரு. நீ தான் அவன் பயங்கரமான இடத்துல அவன் மாவா போட தப்பு இதில் வந்து பிராண்டடா கேட்கறான். ஆமா ஆமா பாத்துருக்கீங்களா இது தெரியல உங்களுக்கு என்ன தெரியும் இது நியூஸ்ல வந்தாரு சன் டிவில விஜய் நியூஸ்லடா அவர் சொல்லு. ஆனா உண்மையாலுமே அமெரிக்க சேனல்ல வந்து நாங்கலாம் பார்த்தானே வைப்பெல்லாம் பாத்துட்டோம். எப்படின்னா ஒரு மீன் வெட்டுறதுக்கு 50 ரூபாய் தான் வாங்குவாரு. வீடியோல மீனுக்கு ஏத்த மாதிரி பார்த்தோம் 150 ரூபாய் கொடுத்தோம். அப்ப நீங்க வெட்டும்போது இப்ப 200 கொடுக்கீங்களா? நீங்களே கலாச்சி வெட்டணும் நாங்க எதுக்கு இல்ல சொல்றேன் நானு நம்ம ஓகே கீழே தலை எடுக்கணும் ஃபுல்லா பரலாண்ணா வெட்டல வெட்டலாமா 150 40 என்னண்ணா சரிண்ணா கொடுங்க. வாங்க எல்லாம் 2 போதுக்கா எல்லாமே நல்லதுதான் போதுமா எல்லாமே அதுதான் சொல்றேன் தெரியா ஒரு கண்ணு பார்த்து எவ்வளோண்ணா அது 100 ரூபா 3 எவ்வளோண்ணா உங்களுக்கு எவ்வளோக்கு வேலை சொல்லுங்க இதுதான் விஷயம். நான் 2 பேரும் எப்படி ஆளுக்கு 100 ரூபா கொடுத்துருவேன். நீங்கள் என்ன சொல்றீங்க 300 ரூபாய் 400 ரூபாய் அப்புறம் முடிவு பண்ணுங்க. ஒன்று போயிட்டு இருக்குது வேற அடுத்த பதில் நீ முடிவு பண்ண அவ்வளோதானா ஐயா கொஞ்சம் விடுங்க. 5 தலை 200 கொடுத்தேன் ஆனால் கொஞ்சம் பெருசாக இருக்கு இந்த மாதிரி எல்லாமே நல்லா தானே இருக்கு 2 மணி வராது. 100 ரூபாய்க்கு வாங்கினா ஒரு குழம்பு வைக்கலாம். அதுக்கு மேலே இன்னும் நீங்கள் எதிர எதிர்பார்க்குறீங்க. இது 4 தலை 100 ரூபாவா? இது 4 தலை 100 ரூபாய் தான். அப்போ வெட்டுற சார்ஜ் வெட்டுக்கலாம் அதுதான் வெட்டுற சார்ஜ் கிடையாது. நானே விற்கிறதுனால வெட்டுற சார்ஜ் கிடையாது. நான் என்ன பண்ணேண்ணா சார்ஜ் இல்லாதனால தான் விற்கிறேன். நம்மள மட்டும்தான் ஏமாத்துறதுலாம் எல்லாம் இது எவ்வளோ 250 ரூபா 300 ரூபாய்க்கு போயிடும். பார்க்க ஒரு அண்ணன் மாதிரி இருக்கிறதால பாரிஸ்ல ஆள் போட்டு வியாபாரம் பண்றாங்க பத்தியா இவங்க வெளியே வியாபாரம் பண்றாங்க இப்படிதான் பண்ணுவாங்க. நம்ம விலை கட்டுக்கும் போது எவனோ வந்துல எக்ஸ்ட்ரா 50 ரூபா வைப்பான். ஏய் தப்பா அவங்க தான் கொடுப்பாங்க அவரு தான் கொடுப்பாங்க உங்களுக்கு எவ்வளோ எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி அனுபவிச்சிட்டமா இது விஜய் வீட்டுக்கு போட்டோ பிடிக்க போறேன். யார் வீட்டுக்கு விஜய் வீட்டுக்கு தளபதியா? ஆமா விஜய் வீட்டுக்கு போட்டோ பிடிக்கும் போது கண்ணாடி ஒன்று வாங்க போனேன் எங்கேயா பாரிஸ்ல எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி ஒரு 20 வருஷம் இருக்கும் 25-30 வருஷம் இருக்கும். தளபதி பாத்தியா? ஆமா போட்டோ பிடிச்சிருக்கேன் கூட நானே என் ஃப்ரெண்டு 3 பேர். அவரு அந்த நேரத்துக்கு நான் ஏத்துற மாட்டேன் அவரு. அப்ப என்ன மூவி ட்ரெண்டிங்ல போச்சு இது மூவி? அப்ப எல்லா படமும் நல்லா போயிடுதுல அவருக்கு. பூவே உனக்காக உள்ள எல்லா படமும் நல்லா இருக்கும். போய் சொன்னா அப்படிதான் கடவுள் தந்தாரு. உங்ககிட்ட பேசணும்ல எப்படி தான் வரும் புரியுனா? நான் வந்துல நான் ஒரு 2 வருஷம் முன்னாடி செல்வம் நான் கூட போட்டு எடுத்துக்கிறேன்.